ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஏபிஎஃப் ஃபார்ம். நான் பார்க்க போகிறது ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் ப்ரீடிங் டீன். லவ் பேர்ட்ஸு கூண்டு சைஸு பார்த்தீங்கன்னா 2 அடி கூண்டில் ஒரு பேர் விடலாம். அதே மாதிரி ஒரு 4 அடி கூண்டில் ஒரு 4-5 குரூப் ப்ரீடிங் அந்த மாதிரி விடலாம். ஆனால் தனியாக ப்ரீடிங் விடுறது தான் நல்லது. லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து ஃபுட்டு பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை, பச்சைப்பயிறு, பட்டாணி இந்த மாதிரி தானிய வகைகளை ஊற வச்சு மறுநாள் வந்து கொடுத்திங்கன்னா அதுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து ஆரோக்கியமாக இருக்கும். அது வந்து அதுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அதே மாதிரி சன்ஃப்ளவர் சீட்ஸு, தெனை, கோதுமை இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு ப்ரீடிங்க்கு நல்லா இதுவாக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் நார், தென்னை ஓலை இதெல்லாம் போட்டிங்கன்னா அதுவே பிச்சு கொண்டு போய் ப்ரீட் பாக்ஸில் போய் போட்டுக்கும். ப்ரீட் பாக்ஸு சைஸ் வந்து நீங்கள் கடையில் போய் கட்டால் தந்துடுவாங்க. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்க்கு இந்த சைஸில் போட்டால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி விலை ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் விலை பார்த்தீங்கன்னா கலருக்கு தகுந்தாப்பில் ரேட்டு சொல்லுவாங்க. ரொட்டினோ, அல்பினோ இந்த மாதிரி ஒயிட் ஃபேஸு இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கு ஒரு கலருக்கு ஒவ்வொரு ரேட்டு சொல்லுவாங்க. அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 30,000 வரைக்கும் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுக்கு மேலேயே இருக்கும் ரேட்டு. அதனால் கலருக்கு தகுந்தாப்பில் காசு. இந்த மாதிரி ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸில் கேரிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரே இது மட்டும் தான் மாற்றுறது. மற்ற எதுவுமே தேவையில்லை. தெனை வைக்கணும், தண்ணி வைக்கணும், இந்த மாதிரி தான். மற்ற எதுவுமே உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்காது. அப்பார்ட்மெண்ட்டில் அழகாக வளர்க்கலாம் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. சப்ஸ்கிரைப்